வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 585DI சர்பஞ்ச் மாடல் டிராக்டர். ஒரு புது வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கலப்பைங்க 9 குத்து கலப்பை ரெண்டும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் மூமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்ரு, டிப்பர், கல்டிவேட்ரு, விவசாய உபகரணங்கள் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மஹேந்திரா 585 சர்பஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 15 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா புதிய வண்டிங்க. வண்டி டாப்பு, பம்பர், ஹூக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஓடவே கிடையாதுங்க. ஃபீல்டில் ஓட்டவே கிடையாது. கலப்பை மட்டும் மாட்டியிருக்காங்க. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துற நண்பர்களே கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. 2022 மாடலுங்க. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சிங்க. டேக்ஸ், இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டு நம்பருங்க, TN 34 நம்பரு. வண்டியில் பார்த்திங்கன்னா புதிய டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா டயரில் இருக்கிற பேர் கூட போயிருக்காதுங்க. MRF அப்படின்ற பேர் கூட போகலை. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, சிங்கிள் கிளச் தாங்க வரும் இந்த வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. மஹேந்திரா 595 டர்போ விரும்புகிறவங்க நிறைய பேர் மஹேந்திரா 585 வண்டி எடுப்பாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்குங்க. உழவுக்கு, ரொட்டவேட்டருக்குலாம் சூப்பராக இருக்கும். ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா 7,40,000 சொல்கிறாருங்க. வண்டி ப்ளஸ் கலப்பை, டாப்பு, பம்பர், ஹூக்கு பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. நேரில் வந்தால் ஒரு 7,35 அந்த ரேஞ்சுக்கு பேசலாம். தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரேட்டு அதிகமாக குறைக்க மாட்டாங்க. நேரில் போனீங்கன்னா இது 5-10 அனுசரித்து பேசிக்கலாங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது மஹேந்திரா 585DI வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.